அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்த 2 நாட்கள் மக்களே கொஞ்சம் உஷாராக இருங்கள். தற்போது கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டிசம்பர் மாதம் 23, 24 ஆகிய தேதியில் பரவலாக மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. எந்த மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் மழை பெய்யுமா மழை பெய்யாதா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்கோ பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் மாண்டஸ் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. ஆனால் இந்த வடகிழக்கு பருவமழை பிறகு டிசம்பர் மாதங்களில் குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் மழை பெய்யக்கூடும்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 23 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் தற்போது தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளது. அதாவது தெற்கு வங்க மத்திய பகுதி மற்றும் அதனையொட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருவதாக சொல்லப்படுறாங்க. இது அடுத்த 2 நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மீனவர்களுக்கு கட்டாயம் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரைக்கும் கட்டாயம் தமிழக கடற்கரை மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் தெற்கு மற்றும் தென்மேற்கு வங்கடல் பகுதியில் மீனவர்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டாங்க. மேலும் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் கட்டாயம் டிசம்பர் மாதம் 23 மற்றும் 24 ஆகிய 2 தேதியில் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என தற்போது மாவட்ட வாரியாக கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கட்டாயம் இன்றைய நாட்கள் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி பார்க்கும்போது தமிழகத்தில் மீண்டும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது மாண்டஸ் புயலை விட இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறைவாக இருக்கக்கூடும் என்பதால் குறைந்த மாவட்டங்களில் மட்டும்தான் லேசான மிதமான மழையும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை நீடிப்பதற்கு வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.